I think there's some problem with the mic. I request Brother Abraham Thomas from Coimbatore to please pray and start the meeting. Brother Abraham Thomas from Coimbatore to please start the meeting with a prayer. Can you hear me? Yes, I can hear you. Let us pray. God, our Heavenly Father, we thank you for this blessed time of listening to the word you have given to each one of us. Thank you, Lord, for the protection you have given to us in these days of afflictions and problems all around the world. Thank you, Lord, for Kodambam Assembly for arranging this program on every day so that the Lord's servants could speak from the word that is for our edification. Thank you, Lord, for Brother Biju already, who is sharing the word for each one of us. Lord, enable us to listen as well as to hear from you through the Lord's servant. We commit all these things in the most precious name of our Lord and Savior, Jesus Christ. Amen. Next, we have a song. The song is going to be sung by Sister Priscilla from Gulf in Abu Dhabi. We request Sister Priscilla to sing a song for us from Abu Dhabi in Gulf. Kekam. Thank you.
Thank you, Sister Priscilla John Thomas from Abu Dhabi. That was a wonderful song. The song goes like this: Who is worthy? The worthy only, the Lord Jesus Christ, to for our praises and thanksgiving. He came and redeemed us. That is also what it's, the song goes. He gave a new life to us, and I shall remember the love of God. The Lord God has done so many things, and that is what this song had been sung in Malayalam. We thank and praise God for Priscilla John Thomas from Abu Dhabi. Now, for the blessing, we welcome all of you in the name of the Lord Jesus Christ once again, and we glorify God once again for everything what He has done. Every evening, evening after evening, we are having word of God shared by various dear ones. Today we have with us Evangelist Biju K. Aladi from Idukki district in Kerala. And he is a well-known dear brother to many. And he has accepted our invitation from Kodambakkam Christian Assembly, Chennai. And we praise God for him. We also have with us Brother Vivek Anand from Madurai. He is also a very well preacher, a good preacher, but he is also here today evening to translate the Malayalam message to Tamil. So I am honored to have both Biju K. Aladi and Vivek Anand in the meeting like this from different places, from Idukki and Madurai. And we glorify God for these two servants of God. Today the topic will be about the practical living or Christian living. That will be the topic which will be dealt by Biju K. Aladi, brother. And the topic, once again, I would like to repeat, is about the practical Christian living. May we all be prayerfully sit in front of the time that is with us for the next 45 minutes or 1 hour, and try to glean through the word of God and understand and glorify God, and try to use these so that we would become better Christians in the days and weeks and years to come. Now for the blessing of the message. Now, for the blessing of the message, I
I request Brother Reggie from Muscat to please pray and pray for the blessing of the message. I request Brother Reggie from Muscat. Let us pray. Loving Heavenly Father, we once again come into thy presence. We thank you, O Lord, for this wonderful opportunity thou hast mercifully given unto us, that we could spend about an hour in thy presence before thy precious word. Thank you, O Lord, for the lovely song that our dear sister sung just now. We glorify thee, O Lord. Father God, again now we are going to sit before thy word. As we heard, Lord, two evangelists are going to speak to us tonight. We praise thee for that. Thank you, Lord, for Brother Viju K. Aladi. Thank you, Lord, for empowering him with the word of God. Father God, we pray that the Spirit of God may use him this evening, that we may receive what we have to receive this evening and be blessed. Father God, thou knowest the condition of our heart. Thou knowest what is longing in our hearts. And so, Father, we pray that you may supply us, fill us, Lord, with thy word. And for that purpose, you have prepared your child. Father, we submit him into your hands. Special blessings be upon him, we pray at this moment. Thank thee for Brother Vivek, who has also come forward to translate the message. Father God, from Madurai, he is going to do the service. And Father, you have honored that. We thank thee for that. Help him also, Lord, that you may give him the right word. And we may understand what, Lord, is there for us in its true meaning, in the true meaning that it is written in the Holy Writ. And we may be able to, O Lord, draw closer unto thee. Bless this hour and give, Lord. Father, the Zoom may, O Lord, work well. Bless the hearers, Lord, from different parts of the world. They are listening to thy word. And we pray that, Lord, blessings be upon all as we sit before thy holy presence. We thank thee, O Lord, for hearing our prayer. We humble before thee and ask this in the most precious and sweet name of our Lord and Savior, Jesus Christ. Amen. Thank you, Brother Reggie. Now, we have I don't know whether Biju is visible, because he had called me before, just starting before the 7 o'clock. He told there is a current problem at Biju's place, Biju K. Aladi's place. So brother had told like this that he will be talking without video today. If current at all comes, the power comes, then he will be able to talk, because the Wi-Fi is not there. So we have to adjust with that, with the speaker, without the video. So today alone, let us pray, and God willing, we will see tomorrow Biju K. Aladi with the video. And if possible, today also we may see if the current comes. So with that adjustment, let us go with the word of God and prayerfully enter the time given to us. Now, in any case, if the net goes down for all of us, rejoin us so that we would come back and be able to rejoin the Bible study time. Now, I hand over the time to Brother Biju and Brother Vivek. Can you hear me? കേക്കാമോ? ആ ഇപ്പൊ കേക്കാം. നാമത്തിൽ എല്ലാവർക്കും എന്റെ സ്നേഹവന്ദനം. കർത്താവേ യേശു ക്രിസ്തു നാമത്തിനാലേ ഉങ്ങൾ യാവർക്കും എന്നുടേ അൻപിൻ വാഴ്ത്തുക്കൾ. കോടമ്പക്കം ക്രിസ്ത്യൻ അസംബ്ലി ക്രമീകരിച്ചിരിക്കുന്ന ഈ പ്രത്യേക മീറ്റിംഗുകൾക്കായി നമ്മുടെ സ്തോത്രം ചെയ്യുന്നു. கோடம்பாக்கம் கிறிஸ்தவ சபையார் ஆயத்தப்படுத்தி இருக்கிறதான இந்த விசேஷித்த கூட்டத்திற்காக தேவனை நன்றியோடு கூட துதிக்கின்றேன். கர்த்தாவின் தாசன் சந்தோஷ் ஜோன்சன் அவர்களுக்கும் குடும்பத்தினுமாயிட்டு ஸ்தோத்திரம் செய்யணும். கர்த்துடைய தாசர் சந்தோஷ் ஜான்சன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்காகவும் நான் கர்த்தரை துதிக்கின்றேன். அவருடைய உள்ள தெய்வ சபையை ஓர்த்தும் நான் தெய்வத்தின் மகத்துவம் கரைத்தும் அங்கே உள்ளதான தேவனுடைய சபையை நினைத்தும் நான் தேவனை மகிமைப்படுத்துகின்றேன்.
Sorry, brother. Clear, Allah. இந்த சந்தர்ப்பத்திலும் அருமையான கர்த்தருடைய தாசருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய நன்றியை முதலாவது நான் தெரியப்படுத்துகின்றேன். நாம் இப்படிப்பட்டதான உபகரணங்களின் மூலமாக நாம் ஒன்றாக இவ்விதமாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஹலோ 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 அத்ர கிளியர் இல்ல பிரதரே, வாய்ஸ் பிரேக் பிரேக் ஆகுனுண்டு பிரேக் ஆகுனுண்டு அல்லே. ஓகே, எனக்கு தோணு நெட்வொர்க்கின் பிரச்சனாணு தோணு, கேக்கத்தில்லங்கி பண்ணா ரிப்பீட் செய்யாம். ஓகே ஓகே. എനിവേ, സാങ്കേതികമായ ചില തടസ്സങ്ങൾ ഇങ്ങനൊരു മീറ്റിംഗിൽ ഉണ്ടാകുവാൻ സാധ്യതകളുണ്ട്. നമ്മൾ അത് പ്രാർത്ഥനയോടുകൂടെ ദിവസങ്ങളിലായിരിക്കുക. இப்படிப்பட்டதான சில தடை அல்லது இடையூறுகள் இந்த கூட்டங்களிலே உண்டு. ஆகவே நாம் ஜபத்தோடு கூட தெய்வ சமூகத்தில் அமர்ந்திருப்போம். கரண்டின் பிரச்சனை உண்டு, அதுகொண்ட் வைஃபை ஒர்க் ஆகுனில்ல, அதுகொண்டான மொபைல் நெட்டிலூடையான ஞானிப்போ சம்சாரிக்கணும். நான் இருக்கக்கூடியதான இடத்திலே மின்சாரம் தடைபட்டிருக்கிறபடியினாலே வைஃபை கிடைக்கவில்லை. ஆகவே மொபைல் நெட்வொர்க் மூலமாக நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். சாஹரியம் தெய்வம் நமக்கு அனுகூலமாக்கி தீர்க்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு கூட நமக்கு தேவசனையில் ஆயிருக்காம். இந்த சூழ்நிலையும் கூட தேவன் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவார் என்கிற நிலையிலே நாம் ஜபசந்தியோடு கூட அவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருப்போம். சந்தேஷம் கேட்கும் விவித ஸ்தலங்களில் இருந்து கேட்கும் எல்லாவர்க்கும் நம்மளோட ஸ்தோத்திரம் செய்யும் கர்த்தாவின் நாமத்தில் இந்த ஸ்நேகவந்தனம் அறிவிக்கையும் செய்யணும். இந்த செய்தி பல இடங்களிலே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களுக்கு கர்த்தருடைய நாமத்திலே நன்றியும் கர்த்தருக்கு நான் துதிகளையும் ஏறெடுக்கின்றேன். கர்த்தாவின் தாசன் விவேக் அவர்களுக்கு என்னோட ஸ்தோத்திரம். எனக்கு வீண்டும் ஒன்னிச்சு ஈ நிலையிலாணில் சுசூஷிக்குவந்த அவசரம் நல்கியதில் என்னோட ஸ்தோத்திரம் செய்யுது. கர்த்தருடைய ஊழியக்காரர் விவேக்குக்காகவும் நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நிலையிலே மறுபடியும் இணைந்து கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்ற தேவன் கொடுத்த கிருபைக்காக தேவனை துதிக்கின்றேன். நம்ம லோகத்தின் விவித ஸ்தலங்களில் இருந்தான் ஈ சுசூஷையில் பங்கெடுக்கிறது எனிக்கறியாம். நாம் உலகத்தின் பல இடங்களில் இருந்து இந்த கூட்டத்திலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்கிறதை நான் அறிந்திருக்கிறேன். ஒரு சகோதரி பாட்டு பாடி மனோகரமாக ஒரு கானம். அபுதாபியில் இருந்து ஒரு சகோதரி மிக அழகான ஒரு பாடலை பாடினார்கள். சகோதரன் பிரார்த்திக்கணும். மஸ்கட்ல இருந்து ஒரு சகோதரர் ஜெபிக்கின்றார். தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் அங்கே லோகத்தின் விவித ஸ்தலங்களில் இருந்து கொண்டாடு நம்ம சுசூஷையில் இந்த பங்கெடுக்கணும். தமிழ்நாட்டிலிருந்தும் கேரளத்திலிருந்தும் பல இடங்களிலிருந்து இந்த கூட்டத்தில் இன்றைக்கு நாம் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எந்த ராத்திரியிலும் நாளையும் நம்ம ஒன்று சிந்திக்கிற விஷயம் நம்ம ஆத்மீக அனுகிரகத்தின் காரணமாகட்டே என்று இளையவர் பிரார்த்திக்கணும். இன்று இரவிலும் நாளையும் நாம் சிந்திக்கக்கூடியதான காரியங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கட்டும் என்று சொல்லி அடியேன் ஜெபிக்கின்றேன். சந்தோஷத்தை ஓர்மிப்பது போல பிராயோகிக கிறிஸ்திய ஜீவிதம் என்று பரையின் விஷயமான நம்ம சிந்திக்கவாகுன்னது. கர்த்தருடைய தாசன் சொன்னது போல நடைமுறை கிறிஸ்தவ வாழ்க்கை என்கிறதான காரியத்தை குறித்துதான் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பிராயோகிக கிறிஸ்திய ஜீவிதம் என்று பயணது ஒரு விசாலமாக ஒரு விஷயமான நடைமுறை கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லுகிறது. ஒரு விரிவாக சிந்திக்க வேண்டியதான ஒரு கருப்பொருள். ஆனால் அதில் ஒரு பாகம் மாத்திரமான இந்த ராத்திரி நீங்களுமாய் பங்கு வைக்குவா நான் தாற்பயப்படுது. ஆனால் அதனுடைய ஒரு பகுதியை மட்டும் இந்த இரவிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நம்மளோட பிராயோகிய கிறிஸ்த ஆத்தந்திக லட்சியம் என்று நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய நடைமுறையினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்று சொல்கிறது.
ദൈവത്തെ പ്രസാദിപ്പിച്ചുകൊണ്ടുള്ള ഒരു ജീവിതം നയിക്കുക എന്നുള്ളതാണ്. ദൈവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴ വേണ്ടും എന്നതാകും. അപ്പോൾ നമ്മൾ ചിന്തിക്കുവാൻ പോകുന്ന വിഷയം ദൈവത്തെ പ്രസാദിപ്പിച്ച് ജീവിക്കുക എന്നൊരു വിഷയമാണ്. ആകവേ ഇപ്പോൾ നാം ചിന്തിക്ക പോകുന്ന കാര്യം ദൈവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴുകൾ എന്നതാകും. ദൈവത്തിന് പ്രസാദകരമായ ഒരു ക്രിസ്തീയ പ്രായോഗിക ജീവിതം നയിക്കുക. ദൈവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴക്കൂടിയതാണ് ഒരു ക്രിസ്തവ നടൈമുറൈ വാഴ്ക്കയെ നാം വാഴുകൾ. പ്രാരംഭമായി ഒരു വാക്യം നിങ്ങളുടെ ശ്രദ്ധയിൽപ്പെടുത്തുവാൻ താല്പര്യപ്പെടുന്നു. തുവക്കത്തിലെ ഒരു വസനത്തെ ഉങ്ങളുടെ ചിന്തയ്ക്ക് നേരാക കൊണ്ടുവര വേണ്ടുമെന്ന് നാൻ വിരുമ്പുകേം. എഫേസ്യ ലേഖനം 5:9 എഫേസ്യർക്ക് എഴുതുന നിരൂപം അതിനുടைய 5 அதன் 9 வசனம். കർത്താവിന് പ്രസാദമായത് എന്തെന്ന് പരിശോധിച്ചുകൊണ്ട് വെളിച്ചത്തിലുള്ളവരായി നടന്നുകൊള്ളുവിൻ. തമിഴിലെ 10 കർത്താവിന് പ്രിയമാണത് ഇന്നതെന്ന് നിങ്ങൾ ചോദിച്ച് അറിഞ്ഞ്. 8 വെളിച്ചത്തിൻ പിള്ളകളാക നടന്നുകൊള്ളുങ്ങൾ. ഓക്കെ, കർത്താവിന് പ്രസാദമായത് എന്തെന്ന് പരിശോധിച്ചു കൊണ്ട് വേണം നമ്മളുടെ പ്രായോഗിക ക്രിസ്തീയ ജീവിതം നയിക്കുവാൻ. കർത്തർക്ക് പ്രിയമാണത് ഇന്നതെന്ന് ചോദിച്ചു പാർത്തുതാൻ നമ്മുടെ ക്രിസ്തവ വാഴ്ക്കയിലെ നാം നടൈമുറയിലെ വാഴ വേണ്ടും. ഇനിയും ദൈവത്തെ പ്രസാദിപ്പിക്കുക എന്ന് പറഞ്ഞാൽ എന്താണ്? ഇനിയും ദേവനെ പ്രിയപ്പെടുത്തുതൽ എന്ന് ചൊന്നാൽ അതിനുടെ അർത്ഥം എന്ന്? നമ്മൾ ഈ വിഷയം പഠിക്കുവാൻ പോകുമ്പോൾ ആ വിഷയം എന്താണ് എന്ന് പ്രാരംഭമായി നമുക്കൊന്ന് നിർവചിക്കുവാൻ, അതിന്റെ ഡെഫിനിഷൻ ഒന്ന് കാണുവാൻ ശ്രമിക്കാം. നാം ഇന്ന് വിഷയത്തെ കറ്റുകൊള്ളുന്നതിനു മുൻപതാക അതിനുടേ ഒരു വിളക്കത്തെ നാം മുതലാവത് ചിന്തിക്ക വേണ്ടത് അവശ്യം. ദൈവത്തെ പ്രസാദിപ്പിക്കുക എന്ന് പറഞ്ഞാൽ എന്താണ്? தேவனை பிரியப்படுத்துதல் என்று சொன்னால் என்ன? அதனே நான் இங்க ஒரு விதிகரணம் இல்லங்க ஒரு நிர்வசனம் நல்குவான் விரும்புகிறேன். அதற்கு நான் இவ்விதமான ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கர்த்தாவினை பிரசாதிப்பிக்குக என்பது, கர்த்தரை பிரியப்படுத்துதல் என்பது ദൈവവചനത്തിന്റെ വെളിച്ചത്തിൽ ജീവിക്കുന്നതിലൂടെ, ദൈവനുടേ വസനത്തിൻ വെളിച്ചത്തിലെ വാഴുകതിൻ മൂലമാക, കർത്താവിനെ പ്രസാദിപ്പിക്കുന്ന കാര്യങ്ങൾ കണ്ടെത്തുകയും ചെയ്യുകയും ചെയ്യുകയാണ് എന്നുള്ളതാണ്. കർത്തരെ പ്രിയപ്പെടുത്തുകതാണ് കാര്യങ്ങളെ കണ്ടുപിടിക്കവും അതെ കൈക്കൊള്ളവും വേണ്ടുതൽ എന്നതാകും. അപ്പോൾ ദൈവത്തിന് പ്രസാദകരമായ കാര്യം എന്താണ് പരിശോധിക്കുക എന്ന് പൗലോസ് എഫേസ്യ ലേഖനത്തിൽ പറയുന്നുണ്ട്. കർത്തർക്ക് പ്രിയമാണത് ഇന്നതെന്നതിനെ നിങ്ങൾ ചോദിച്ചു പാരുങ്ങൾ പൗൽ എഫേസ്യ സഭയ്ക്ക് എഴുതുകണ്ടാ. അപ്പോൾ നമ്മൾ എങ്ങനെയാണ് പരിശോധിക്കുന്നത്? എവിടെ നിന്നാണ് അത് പരിശോധിക്കുന്നത്? അപ്പടി എന്നാൽ നാം അത് എങ്ങേ എങ്കിരുന്ന് നാം അതെ ചോദിച്ചു പാർപ്പത്? തീർച്ചയായും ദൈവവചനത്തിൽ നിന്നാണ്. நிச்சயமாகவே அது தேவனுடைய வசனத்திலிருந்து. அப்போ தெய்வ வசனத்திலூடെ கர்த்தாவினு பிரசாதமாயது என்னென்ன கண்டத்துகையும், ஆகவே தேவனுடைய வசனத்தின் மூலமாக கர்த்தருக்கு பிரியமானது இன்னது என்பதை கண்டுபிடிக்கவும், அது நம்மளோட பிராயோகிக ஜீவத்தில் ஆக்குகையும் செய்யுனதான தெய்வத்தை பிரசாதிப்பிச்சுள்ள ஜீவிதம் என்று பரையின்றது. அதை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே செயல்படுத்துதல் என்பதான் கர்த்தரை பிரியப்படுத்தி வாழுதல் என்பதாகும். அப்போ தெய்வத்தை பிரசாதிப்பிக்க என்பது மனசாய் என்று விசாரிக்கட்டேன். அப்படி என்றால் தேவனை பிரியப்படுத்துதல் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். ഒരിക്കൽ കൂടെ ഞാൻ അത് മുഴുവൻ എന്ന് പറയാൻ വിവേകർ വളരെ വ്യക്തമായിട്ടാണ് അത് പരിഭാഷപ്പെടുത്തി കൊണ്ടിരിക്കുന്നത്. நான் மறுபடியுமாக அதை சொல்ல விரும்புகிறேன். கர்த்தாவினை பிரசாதிப்பிக்கு என்னது தெய்வவச்சனத்தின் வெளிச்சத்தில் ஜீவிக்கிறதிலூட கர்த்தாவினை பிரசாதிப்பிக்க காரியங்கள் கண்டெத்தையும் செய்யுகையும் செய்வதான.
கர்த்தரை பிரியப்படுத்துதல் என்று சொன்னால் தேவ வசனத்தினுடைய வெளிச்சத்திலே கர்த்தரை பிரியப்படுத்துதல் என்ன என்பதை கண்டுபிடித்து அதை வாழ்க்கையிலே செயல்படுத்துதலின் மூலமாக தான் தேவனை பிரியப்படுத்த முடியும். ദൈവത്തെ പ്രസാദിപ്പിക്കുന്നത് നാം ബാഹ്യമായി അല്ലെങ്കിൽ പുറമേ ചെയ്യുന്നതിനേക്കാൾ അവനോടും അവൻ വചനത്തോടുമുള്ള ശരിയായ ഹൃദയ മനോഭാവമാണ് അത് വെളിപ്പെടുത്തുന്നത്. ദേവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴുതൽ എന്ന് ചൊല്ലുകിறது പുറമ്പാണ് നിലയിലെ വെളിയെ കാണിക്കുന്നതിനെ വിട അവരുടെ വസനത്തെ ശരിയായി പുരിന്തുകൊണ്ട് അതെ ചെയ്യൽപ്പെടുത്തുന്നതാൻ ഇരിക്കிறது. പലപ്പോഴും നമ്മൾ പുറമേയുള്ള കാര്യങ്ങളാണ് കൂടുതൽ ശ്രദ്ധ ചെലുത്തുന്നത്. അനേക നേരങ്ങളിലെ നാം വെളിയെ ഇരിക്കക്കൂടിയതാണ് കാര്യങ്ങൾക്ക് താൻ അധികമായ ഗവനത്തെ ചെലുത്തുകൊണ്ടിരിക്കും. എന്നാൽ 1 ശമൂവേൽ 16 അതിന്റെ 7 വാക്യത്തിൽ കർത്താവ് ഇങ്ങനെയാണ് പറയുന്നത്. ആനാൽ 1 ശമൂവേൽ 17 അതിനുടേ 7 വസനത്തിലെ ആണ്ടവർ ഇവിധമാക ചൊല്ലുകാർ. 1 ശമൂവേൽ 16:7 നമ്മളിങ്ങനെയാണ് വായിക്കുന്നത്. മനുഷ്യൻ കണ്ണിന് കാണുന്നത് നോക്കുന്നു, മനുഷ്യൻ കണ്ണിന് കാണുന്നത് നോക്കുന്നു, യഹോവയോ ഹൃദയത്തെ നോക്കുന്നു എന്ന് അരുളി ചെയ്തു. മനുഷ്യൻ മുഖത്തെ പാർപ്പാൻ കർത്തരോ ഹൃദയത്തെ പാർക്കാർ എന്നാ എന്ന് വാസിക്കിറോം. മനുഷ്യൻ പുറമേയുള്ളതാണ് നോക്കുന്നത്, മനുഷ്യൻ വെളിയേ ഇരിക്കക്കൂടിയ കാര്യങ്ങളെ താൻ അവൻ പാർക്കുന്നാൻ. എന്നാൽ ദൈവം നമ്മുടെ ആന്തരികമായ അവസ്ഥയാണ് ഏറ്റവും പ്രാധാന്യത്തോടെ നോക്കുന്നത്. ആനാൽ ആണ്ടവരോ നമ്മുടെ ഉള്ളാന നിലയെ താൻ മിക മുഖ്യമായി അവർ ഗവനിക്കുന്നാർ. അപ്പോൾ അങ്ങനെ ദൈവത്തിന് പ്രസാദകരമായ ഒരു ജീവിതം നയിക്കണമെന്നാണ് ദൈവം എന്നെ കുറിച്ചും നിങ്ങളെ കുറിച്ചും ആഗ്രഹിക്കുന്നത്. അവിധമാക ദേവനുക്ക് പ്രിയമാണ് ഒരു വാഴ്ക്കൈ വാഴ വേണ്ടും എന്നതേ താൻ ദേവൻ എന്നെ കുറിച്ചും ഉங்களை കുറിച്ചും അവർ விரும்புகிறார். കർത്താവായ യേശു ക്രിസ്തുവാണ് എല്ലാറ്റിലും നമുക്ക് മാതൃകയായിരിക്കുന്നത്. കർത്താവായ യേശു ക്രിസ്തു താൻ നമുക്ക് എല്ലാവറ്റിലും മുൻമാതൃയായി ഇരിക്കின்றார். കർത്താവായ യേശു ക്രിസ്തു ലോകത്തിൽ വന്നപ്പോൾ യേശു ക്രിസ്തു ദൈവത്തിന് പ്രസാദകരമായൊരു ജീവിതമാണ് നയിച്ചത്, അല്ലെങ്കിൽ പിതാവിന് പ്രസാദകരമായ ഒരു ജീവിതമാണ് നയിച്ചത്. കർത്താവായ യേശു ക്രിസ്തു ഇന്ന് ഉലകത്തിലെ വന്നപ്പോഴത് അവർ ദേവനുക്ക് പ്രിയമുള്ള ഒരു വാഴ്ക്കൈ അവർ വാഴ്ന്നാർ. അനേകളിൽ സ്വർഗത്തിലെ പിതാവ് തന്റെ കുറിച്ച് പറഞ്ഞു, ഇവൻ എന്റെ പ്രിയപുത്രൻ, ഇവങ്കൽ ഞാൻ പ്രസാദിച്ചിരിക്കുന്നു എന്ന്. അനേക ഇടങ്ങളിലേ ഇവർ എന്നുടേ നേസകുമാരൻ, ഇവരിലേ നാൻ പ്രിയമായിരിക്കേൻ എന്ന് ദേവൻ അവരെ കുറിച്ച് ചൊല്ലിയിരിക്കുന്നത്. അപ്പോൾ ദൈവത്തിന്റെ വചനം അറിയുകയും അർച്ചയ്ക്കുകയും കർത്താവ് യേശു ക്രിസ്തുവിന്റെ ജീവിതത്തിൽ ചെയ്തു. കർത്താവ് യേശു ക്രിസ്തു ദൈവത്തിന്റെ വചനപ്രകാരം ജീവിക്കുന്ന ആളായിരുന്നു. കർത്താവായ യേശു ക്രിസ്തു ദൈവനുടേ വസനത്തിൻപടിയാക വാഴക്കൂടിയ ഒരു നവരാക ഇരുന്നാർ. അതുകൊണ്ടാണ് തന്റെ പ്രസാദകരമായ ഒരു ജീവിതം നയിച്ചു എന്നുള്ള സാക്ഷ്യം പിതാവ് നൽകുവാനിടയായത്. ആകവേദാൻ അവർ ദേവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴ്ന്നാർ എന്നതാണ് സാക്ഷിയെ പിതാവായ ദേവനിടത്തിലിരുന്ന് അവരാലെ പെറ്റുകൊള്ള മുടിഞ്ഞത്. അപ്പോൾ ദൈവത്തെ പ്രസാദിപ്പിക്കുക എന്താണ് എന്ന് നമ്മൾ കണ്ടു. ஆகவே தேவனை பிரியப்படுத்துதல் என்றால் என்ன என்பதை நாம் கண்டோம். தெய்வவசனத்திலே தெய்வத்தின் பிரசாதகரமான காரியங்கள் என்ன கண்டத்துகையும் செய்யுகையும் செய்யுனதான தெய்வப்பிரசாதகரமான ஜீவிதம். தேவனுடைய வசனத்தின் மூலமாக தேவனுக்கு பிரியமானது இன்னது என்பதை கண்டுபிடித்து அதை செய்கிறதுதான் தேவனை பிரியப்படுத்தி வாழுதல் என்பதாகும். ഇനിയും നമ്മൾ ചിന്തിക്കുവാൻ പോകുന്നത്, ഇനിയും നാം ചിന്തിക്ക പോകുന്ന കാര്യം, ദൈവത്തിന് പ്രസാദമായ കാര്യങ്ങൾ എന്തൊക്കെയാണ് എന്നുള്ളതാണ്. ദൈവനുക്ക് പ്രിയമായ കാര്യങ്ങൾ എന്ന എന്നതയാകും. ദൈവത്തിന് പ്രസാദമായ കാര്യം, ഇല്ലെ ദൈവത്തെ പ്രസാദിപ്പിക്കുക എന്ന് പറയാൻ എന്താണ് എന്ന് നമ്മൾ കണ്ടു. ദേവനുക്ക് പ്രിയമാണത് അല്ലെങ്കിൽ ദേവനെ പ്രിയപ്പെടുത്തുതൽ എന്നാൽ എന്ന് എന്നതിനെ നാം പാർത്തോ.
അതിനകത്ത് നമ്മൾ കണ്ടത് ദൈവവചനത്തിലൂടെ ദൈവത്തിന് പ്രസാദമായതെന്തെന്ന് കണ്ടെത്തുകയും അതിൻപ്രകാരം ജീവിക്കുകയും ചെയ്യുന്നതാണ് ദൈവപ്രസാദമുള്ള ജീവിതം എന്ന് നമ്മൾ കണ്ടു. അതായത് ദേവനുടേ വസനത്തിലെ ദേവനുക്ക് പ്രിയമാനത് എന്നതെന്നതിനെ കണ്ടുപിടിച്ച് അതെ കൈക്കൊള്ളുകതാൻ ദേവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴുതൽ എന്നതിനെ നാം കണ്ടറിഞ്ഞോ. അപ്പോൾ നമ്മൾ ദൈവവചനത്തിലൂടെ ദൈവത്തിന് പ്രസാദമായത് എന്തൊക്കെയാണ് എന്നൊന്ന് കാണുവാൻ പോവുകയാണ്. ആകവേ ഇപ്പോഴും നാം ദേവനുടേ വസനത്തിലെ ദേവനുക്ക് പ്രിയമാനത് ഇന്നത് എന്നതിനെ നാം പാർക്ക പോകുന്നോ. അനേക കാര്യങ്ങൾ ദൈവത്തിന് പ്രസാദകരമായ കാര്യങ്ങളുണ്ട്. അനേക കാര്യങ്ങൾ ദേവനുക്ക് പ്രിയമായ വിഷയങ്ങൾ ഇരുക്കുന്നത്. ഇതൊരു പ്രായോഗിക എന്നുള്ള നിലയിലും ഇത് ഒരു നടൈമുറി ക്രിസ്തു വാഴ്ക്കയെ കുറിച്ച കാര്യങ്ങൾ എന്ന നിലയിലും നമ്മുടെ പഠനത്തിന് സമയപരിമിതി ഉണ്ട് എന്നുള്ള വിഷയം മനസ്സിലാക്കിക്കൊണ്ടും നമ്മുടെ ഇന്ന കൂട്ടത്തിക്ക് നേര ഒഴുങ്ങുകൾ ഇരുക്കുന്നത് എന്നതിനെ പുരിന്തുകൊണ്ട നിലയിലും അതിൽ ചില കാര്യങ്ങൾ ഇത് രാത്രി നിങ്ങളുമായി പങ്കുവയ്ക്കപ്പെടുകയാണ്. അതിലെ ചില കാര്യങ്ങളെ ഇന്ന് ഇരവിലെ ഉങ്ങളോട് കൂടെ പകർന്നുകൊള്ള വേണ്ടുമെന്ന് ഞാൻ വിരുമ്പുകറേൻ. ദൈവത്തിന് പ്രസാദമായ കാര്യങ്ങൾ എന്തൊക്കെയാണ്? ദേവനുക്ക് പ്രിയമായ കാര്യങ്ങൾ എന്നെ. ഒന്നാമത്തെ ആശയം നമ്മൾ വായിക്കുന്നത് 1 യോഹന്നാൻ 3:22 മുതലാവത് കാര്യം 1 യോഹന്നാൻ 3:22 ദൈവത്തിന് പ്രസാദകരമായ കാര്യങ്ങൾ. അതിൽ ഒന്നാമത്തെ കാര്യം 1 യോഹന്നാൻ 3:22 വായിക്കുന്നത്. ദേവനുക്ക് പ്രിയമായ കാര്യങ്ങൾ അതിലെ മുതലാവത് കാര്യത്തെ 1 യോഹന്നാൻ 3:22 നാം വാസിക്കുന്നു. നമ്മൾ ഇങ്ങനെയാണ് അവിടെ വായിക്കുന്നത്, അവന്റെ കൽപ്പനകളെ നാം പ്രമാണിച്ച് അവർ പ്രസാദമുള്ളത് ചെയ്യുന്നത് കൊണ്ട് എന്ന് നമ്മൾ വായിക്കുന്നു. അവരുടെ കൽപ്പനകളെ നാം കൈക്കൊണ്ട് അവർക്ക് മുൻപാക പ്രിയമാനവുകളെ ചെയ്യുന്നപടിയാലേ എന്ന് നാം വാസിക്കുന്നു. അപ്പോൾ ഇവിടെ കർത്താവിന് പ്രസാദകരമായ പ്രഥമ ഒന്നാമത്തെ കാര്യം നമ്മൾ വായിക്കുന്നത് ദൈവകൽപ്പന അനുസരിക്കുന്നത് ദൈവപ്രസാദകരമായ കാര്യമാണ് എന്നുള്ളതാണ്. അപ്പടി എന്നാൽ ദേവനുക്ക് പ്രിയമായ കാര്യത്തിലെ മുതലാവതായി നാം വാസിക്കുന്നത് ദേവനുടേ കൽപ്പനകളെ കൈക്കൊള്ളുകിറത് അവർക്ക് പ്രിയമാണത് എന്ന് നാം പാർക്കുന്നു. അവന്റെ കൽപ്പനകളെ നാം പ്രമാണിച്ച് അവന് പ്രസാദമായത് ചെയ്യുന്നത്. അവരുടെ കൽപ്പനകളെ കൈക്കൊണ്ട് അവർക്ക് പ്രിയമാനവുകളെ ചെയ്യുന്നപടിയാൽ നമ്മളത് കേവലം കൈക്കൊള്ളുക എന്ന് പറഞ്ഞാൽ അത് മനസ്സിലാക്കുക എന്നുള്ള അർത്ഥത്തിൽ മാത്രമല്ല ഇവിടെ പറഞ്ഞിരിക്കുന്നത്. അതെ നാം കൈക്കൊള്ളുതൽ എന്ന് ചൊന്നാൽ സാധാരണമായ നിലയിലെ അതെ പുരിന്തുകൊള്ളുതൽ എന്ന നിലയിലെ മറ്റും അത് ചൊല്ലപ്പെടവില്ലൈ. നമ്മള് മലയാളത്തിൽ വായിക്കുന്ന അവന്റെ കൽപ്പനകളെ നാം പ്രമാണിച്ച് അഥവാ അനുസരിച്ച് എന്നാണ് നമ്മൾ വായിക്കുന്നത്. നാം പല ഇടങ്ങളിലെ നാം വാസിക്കുന്നു അവരുടെ കൽപ്പനകളെ കൈക്കൊണ്ട് അല്ലെങ്കിൽ അതെ നാം സെയൽപ്പെടുത്തി എന്ന് നാം പാർക്കുന്നു. അപ്പോൾ ദൈവത്തിന് പ്രസാദകരമായ ഒന്നാമത്തെ കാര്യം ദൈവകൽപ്പന അനുസരിക്കുക എന്നുള്ളതാണ്. അപ്പടി എന്നാൽ ദേവനുക്ക് പ്രിയമായ മുതലാവത് കാര്യം ദേവനുടേ കൽപ്പനകളെ കൈക്കൊള്ളുതൽ എന്നതാകും. ദൈവത്തിന്റെ വചനം, ദൈവത്തിന്റെ കൽപ്പന എന്ന് പറഞ്ഞാൽ ദൈവത്തിന്റെ വചനം അനുസരിക്കുക എന്നുള്ളതാണ്. ദേവനുടേ കൽപ്പനയെ കൈക്കൊള്ളുതൽ എന്ന് ചൊന്നാൽ ദേവനുടേ വസനത്തിൻപടി വാഴുതൽ എന്നതാകും. അപ്പോൾ ദൈവത്തിന്റെ വചനം അത് അറിയണം നമ്മൾ അനുസരിക്കണമെങ്കിൽ, അതുകൊണ്ട് ഇത് പഠിക്കുവാനുള്ള ഉത്തരവാദിത്വം നമുക്കുണ്ട്. ദേവനുടേ വസനത്തെ നാം അറിയ വേണ്ടും. അപ്പടി അറിഞ്ഞാൽ മറ്റുമേ നാം അവിധമായി കൈക്കൊള്ള മുടിയും. അതിർക്ക് നമുക്ക് ഒരു പൊറുപ്പ് ഇരിക്കുന്നത്. അതുകൊണ്ട് തീർച്ചയായിട്ടും ഇങ്ങനെയുള്ള ഈ ലോക്ക്ഡൌൺ പീരീഡും സമയങ്ങളും ഒക്കെ ദൈവത്തിന്റെ വചനം പഠിക്കുന്നതിനുള്ള അവസരമായി നമുക്ക് ഇതിനെ പ്രയോജനപ്പെടുത്താം. ஆகவே இப்படிப்பட்டதான ஊரடங்கு உத்தரவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை நாம் தேவனுடைய வசனத்தை கற்றுக்கொள்ளுகிறதற்கு நாம் பயன்படுத்த வேண்டும். தெய்வத்தின் வசனத்தில் நான் அனுசரிக்காத எந்தெங்கிலும் கற்பனைகள் உண்டு எங்கில் அது அனுசரிக்க நமக்கு தயாராகாம்.
தேவனுடைய கற்பனைகளிலே அல்லது வசனத்திலே நான் கீழ்ப்படியாத கை கொள்ளாத காரியங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று அறிந்து அதை கை கொள்ளுகிறதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். தெய்வத்தின் வசனத்தை நம்ம வாசிக்கின்றது யெகோவையோட கற்பனை அனுசரிக்கின்றது போல ஹோமயாகங்களும் ஹதனயாகங்களும் யெகோவைக்கு பிரசாதமாகுமோ என்று நம்ம வாசிக்கின்றோம். ஒன்று சாமுவேல் 15:22 வாக்கியத்திலான ஒன்று சாமுவேல் அதனுடைய 15:22 வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுவதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ என்று நாம் அங்கே வாசிக்கின்றோம். இதா அனுசரிக்கின்றது யாகத்தேக்காலும் சிரத்திக்கின்றது முட்டாளிகளோட மேதசேக்காலும் நல்லது என்ன வாசிக்கணும். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நினத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று நாம் வாசிக்கின்றோம். நம்ம தெய்வ சபையில் போகையும் தெய்வத்தின் வதனம் சுலபமாய் அநேக நாளுகள் சித்திக்கையும் ஒக்க செய்யுன்னவராயிரும். நாம் தேவனுடைய சபைக்கு கடந்து போகிறவர்களாகவும் அநேக நிலைகளிலே மிக எளிய நிலைகளிலே தேவனுடைய வசனத்தை கேட்கக்கூடியவர்களாகவும் நாம் இருந்தோம். என்னால் அது நம்ம அனுசரிக்கின்றாய் தீர்ந்துட்டுண்டோ என்று சிந்திக்குவன் ஆவசியம் உண்டு. ஆனால் அவைகளை எல்லாம் நாம் செயல்படுத்தி இருக்கிறோமா கடைபிடித்து இருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தெய்வத்தின் வசனத்தை படிக்குவானும் அது பிராயோகிக ஜீவத்தில் ஆக்குவானும் இந்நாளில் சொர்க்கத்தில் தெய்வம் நம்மளை சகாயிக்கட்டே. தேவனுடைய வசனத்தை கற்றுக்கொள்ளவும் அதை நடைமுறை வாழ்க்கையிலே கை கொள்ளவும் பரலோகத்தின் தேவனானவர் நமக்கு உதவி செய்வாராக. தெய்வத்தின் சாதகரமாய ஒன்னாமத்தை காரியம் தெய்வ கல்பனை அனுசரிக்கிறது என்னதான். தேவனுக்கு பிரியமான முதலாவது காரியம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுதல் என்பதாகும். அநேக விவரணங்கள் நல்காமெங்கிலும் என்னை சிரிக்கிறவர் ஒரு தெய்வோஜனத்தில் பரிஜானம் உள்ளவராக கொண்டு அதன் விவரணத்திலேக்கு போகவும் ஞான் தாற்பயப்படுனில்ல. இதை குறித்து அநேக விளக்கங்களை சொல்ல முடியும் என்று சொன்னாலும் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறவர்கள் தேவனுடைய வசனத்திலே பழக்கம் உள்ளவர்களாய் இருக்கின்றபடியினாலே அப்படிப்பட்டதான அதிகமான விளக்கங்களுக்குள்ளாக நான் கடந்து போக விரும்பவில்லை. பிரசாதகரமான இரண்டாமத்தை காரியத்திலேக்கு நம்ம வருகையான அப்படி என்றால் தேவனை பிரியப்படுத்துகிறதான இரண்டாவது காரியத்துக்கு நேராக நாம் கடந்து வருகிறோம். நம்ம சொல்லியிருக்கின்றது தெய்வதனத்திலூடெ தெய்வத்திற்கு பிரசாதமான காரியங்கள் எந்தொக்கையான என்னான கண்டுகொண்டிருக்கிறது. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறது தேவனுடைய வசனத்தின் மூலமாக தேவனுக்கு பிரியமானது இன்னது என்பதை நாம் சோதித்தறிந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று தெய்வ கற்பனை அனுசரிக்கின்றது தெய்வ பிரசாதமாய காரியமான என்னான நம்ம கண்டது. ஒன்று தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுதல் என்று சொல்லுகிறது அது தேவனை பிரியப்படுத்தி வாழுதல் என்பதாக நாம் பார்த்தோம். இரண்டாமத்தை ஆசையை நம்ம வாசிக்கின்றது கொலோசு லேகனம் 1:10 வாக்கியத்திலான கொலோசு லேகனம் 1:10 இரண்டாவதாக நாம் வாசிக்கக்கூடியதான காரியம் கொலோசிற்கு நிறுவம் அதனுடைய 1 அதனுடைய 10 வசனம் நம்மளுடைய இங்கே வாசிக்கணும். நாம் இவ்விதமாக அதை வாசிக்கிறோம். நீங்கள் பூர்ண பிரசாதத்தினாய் கர்த்தாவர் யோக்யமாவண்ணம் நடந்ன ஆத்மீகமாய சகல ஞானத்திலும் விவேகத்திலும் அவன்டെ இஷ்டத்தின்டെ பரிஜானம் கொண்டு நிறைஞ்சு வரணும் சகல சற்பிரவர்த்தியிலும் பலம் கழிச்சு தெய்வத்தை குறிச்சுள்ள பரிஜானத்தில் வளரணும் அவ நம்ம வாசிக்கணும். தமிழ் வேத புத்தகத்திலே 9:10 வாக்கியங்கள் இவ்விதமாக நாங்கள் அதை கேட்டு 4 உங்களுக்காக ஜபம் பண்ணுகிறோம். நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவும் சகலவித நற்கிரியர்களும் ஆகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும். ஓகே அப்படி அநேக காரியங்கள் பரையனுண்டு அதில் ரெண்டாமத்தെ காரியம் நான் பரையப்படுது. அங்கே அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது அதிலே ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
രണ്ടാമത്തെ കാര്യം, നിങ്ങൾ പൂർണ്ണ പ്രസാദത്തിനായി കർത്താവിന് യോഗ്യമാവണം നടക്കുക എന്നുള്ളതാണ്. അഥവാ ദൈവത്തിന് പ്രസാദകരമായ രണ്ടാമത്തെ കാര്യം യോഗ്യമാവുക എന്നുള്ളത്. அதாவது கர்த்தரை பிரியப்படுத்தி வாழுதல் என்பதனுடைய இரண்டாவது காரியம் என்று சொல்கிறது. கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளுதல் என்பதாகும். നമ്മൾ പ്രാരംഭമായ വായിച്ച വാക്യത്തിൽ എഫേസ്യർ ലേഖനം 5:9 നമ്മൾ വായിച്ചത്, കർത്താവിന് പ്രസാദമായത് എന്തെന്ന് പരിശോധിച്ച് വെളിച്ചത്തിലുള്ളവരായി നടന്നുകൊള്ളു. நாம் துவக்கத்திலே வாசித்ததான அந்த வாக்கியத்திலே எபேசியர் 5 கர்த்தருக்கு பிரியமானது இன்னது என்பதை நீங்கள் சோதித்தறிந்து நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக நாம் வாசித்தோம். அப்போ வெளிச்சத்தில் நடக்குக அல்லது யோக்கியமாக, அதாவது வெளிச்சத்திலே நடந்து கொள்ளுதல் அல்லது அதற்கு பாத்திரமாக நடந்து கொள்ளுதல். சாதகரமாய இரண்டாமத்தே காரியம் நடக்குக என்னுள்ளதான். தேவனை பிரியப்படுத்துவதனுடைய இரண்டாவது காரியம் கர்த்தருக்கு பாத்திரமாக நடத்தல் என்பதாகும். நடக்க என்ன பறஞ்சால் கர்த்தருக்கு பாத்திரமாய் நடத்தல் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தாவிட நிலவாரத்தின் நம்ம ஜீவிக்கிற என்பதான். கர்த்தருடைய நிலைக்கு ஏற்ற பிரகாரமாக நாம் வாழுதல் என்பதாகும். நம்ம ஒருக்கில் இருட்டில் ஆயிருந்தோம். நாம் ஒரு காலத்திலே இருளுக்குள்ளாக இருந்தோம். கர்த்தாவாய் இயேசு கிறிஸ்துவாக வெளிச்சம் நம்ம ஜீவத்திற்கு வருவானிடையாயி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற ஒளி நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக கடந்து வந்தது. അതുകൊണ്ട് ഇരുളിന്റെ പ്രവൃത്തികളെ വിട്ട് പകൽ എന്ന വണ്ണം നാം മര്യാദയായി നടക്കുവാൻ ആവശ്യമുണ്ട്. അതാണ് റോമാലയുടെ. ആകവേ ഇരുളിൻ ക്രിയകളെ ഒളിത്ത് വിട്ട് പകലുക്കുറിയവുകളാ നാം നടന്നുകൊള്ള വേണ്ടും എന്നതാൻ റോമർക്കുള്ള നിരൂപത്തിലെ നാം വാസിക്കുന്നു. അപ്പോൾ ദൈവത്തിന് പ്രസാദകരമായ കാര്യം എന്ന് പറയുന്നത് കർത്താവ് യോഗ്യമാവണം ഒരു വിഷയമായി നടക്കുക എന്നുള്ളതാണ്. அப்படி என்றால் தேவனுக்கு பிரியமாக வாழுதல் என்று சொல்லுகிறது கர்த்தருக்கு பாத்திரமாக நடந்து கொள்ளுதல் என்பதாகும். இதெல்லாம் பரஸ்பரம் பந்தப்பட்டிருக்கின்ற விஷயங்களாம். இவைகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதான விஷயங்களாக இருக்கிறது. ഒന്നാമത് നമ്മൾ കണ്ടത് ദൈവകൽപ്പന അനുസരിക്കുന്നത് ദൈവപ്രസാദമുള്ള കാര്യമാണ് എന്ന് നമ്മൾ കണ്ടു. മുതലാവത് കാര്യം ദേവനുടേ കൽപ്പനകളെ കൈക്കൊള്ളുതൽ എന്ന് ചൊല്ലുകരുത് ദേവനെ പ്രിയപ്പെടുത്തുതൽ എന്നതായി നാം പാർത്തോം. അപ്പോ ദൈവത്തിന്റെ കൽപ്പന അനുസരിച്ച് ജീവിക്കുന്ന ഒരു വ്യക്തിക്ക് മാത്രമേ കർത്താവിന് യോഗ്യമാമെന്ന് നിൽക്കുവാൻ പറ്റുകയുള്ളൂ. தேவனுடைய கற்பனையை கை கொண்டு வாழக்கூடியதான ஒரு மனிதன் மட்டுமே தேவனுக்கு பாத்திரமாக அவனாலே வாழ முடியும். அநேக விசுவாசிகள் ரட்சிக்கப்பட்டு அநேக விசுவாசிகள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னாலும் அவர் கர்த்தாவின் யோகியமாவண்ணம் அல்லாது நடக்கிறவரா? அவர்கள் கர்த்தருக்கு பாத்திரம் இல்லாத விதங்களிலே அவர்கள் நடக்கின்றார்கள். അങ്ങനെ ഉള്ളവരുടെ ജീവിതത്തിൽ ഒരിക്കലും ദൈവം പ്രസാദിക്കുകയില്ല. അപ്പടിപ്പെട്ടവരുടെ വാഴ്ക്കയിൻ മൂലമാകെ ഒരുപോലും ദൈവൻ പ്രിയപ്പെടുകവരല്ല. നമ്മുടെ ക്രിസ്തീയ ജീവിതത്തിൽ നമ്മൾ കർത്താവിന് യോഗ്യമാവണ്ണമാണോ നടക്കുന്നത് എന്നൊന്ന് ചിന്തിക്കുവാൻ ദൈവം നമ്മളെ സഹായിക്കട്ടെ. നമ്മുടെ ക്രിസ്തവ വാഴ്ക്കയിലെ നാം ദേവനുക്ക് പാത്രമാക നടക്കുറോമാ എന്നതായി നാം ചിന്തിക്കുന്നവർക്ക് ദൈവൻ നമുക്ക് ഉദവി ചെയ്യുവാറാക. ഈ നാളുകളിൽ നമ്മൾ ഏകരായി ഇല്ലെങ്കിൽ വീടുകളിൽ തന്നെ ഇരിക്കുന്ന സന്ദർഭങ്ങളൊക്കെ ഇതൊക്കെ ഒന്ന് ചിന്തിക്കുവാൻ ദൈവം നമുക്ക് കൃപ നൽകട്ടെ. இந்த நாட்களிலே நம்முடைய வீடுகளிலே நாம் அடைபட்டிருக்கக்கூடியதான இந்த சந்தர்ப்பத்திலே இதற்கு நாம் பாத்திரங்களா இருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்கிறதற்கு தேவன் உதவி செய்வாராக. தெய்வத்தின் பிரசாதகரமாய மூணாமத்த காரியம், தேவனுக்கு பிரியமான மூன்றாவது காரியம், வாக்கியத்தில் குலோசி லேகனம் 1:10 வாக்கியத்தில் தன்னை வாய்க்கின்றது.
நாம் அந்த கொலோசியர் முதலாம் அதிகாரத்துடைய 10வது வசனத்தில் தானே நாம் வாசிக்கின்றோம், சகல சல்பிரவர்த்தியிலும் பலங்காய்ச்ச என்று நம்மோட வாசிக்கணும். சகலவித நற்கிரியைகளுமான கனிகளை தந்து என்று நாம் வாசிக்கின்றோம். அப்போ தெய்வத்தினுடைய மூணாவத்தை காரியம் தெய்வத்தின் பலம் காய்க்குக என்னதான். அப்படி என்றால் தேவனுக்கு பிரியமான மூன்றாவது காரியம் அவருக்கென்று கனி கொடுத்தல் என்பதாகும். எந்த பலமான நம்ம கழிக்கேண்டது சக சல்பிரவர்த்தியிலும் பலம் காய்க்கணும், சகலவிதமான நற்கிரியைகளுமான கனிகளை நாம் கொடுக்க வேண்டும் என்பதாகும். அது தெய்வத்தின் பிரசாதகரமாய ஒரு காரியமான, அது தேவனுக்கு பிரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நாம் சல்பிரவர்த்திகளால் அல்ல ரட்சிக்கப்பட்டிருக்கிறது, நாம் நற்கிரிகளாலே நாம் ரட்சிக்கப்படவில்லை. இரண்டாம் அத்தியாயம் அதிண்ட 8-9 வாக்கியங்களில் அது வியக்தமாயிட்டு மனசிலாக்குண்டு. எபேசியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரத்தினுடைய 8-9 வசனங்களே அது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஆத்மரட்ட தெய்வத்தின் தானமான, அது விசுவாசத்தான், அது கிருபையாலான, அதை விசுவாசத்தினாலே நாம் பெற்றிருக்கிறோம், இது நம்மால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கின்றோம். பின்னிட வாய்க்க ஆரும் பிரசம் காரணம் அல்ல என்று நம்ம வியக்தமாய் வாய்க்கணும். அதை தொடர்ந்து நாம் இங்கே வாசிக்கும் பொழுது ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினாலே உண்டானது அல்ல என்றும் நாம் அங்கே பார்க்கின்றோம். என்னால் பத்தில் ஆனால் எபேசி 2:10 நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம், நாம் அவன் கைப்பணியாய் சல்பிரவர்த்திகளுக்காயிட்ட இயேசு கிறிஸ்துவில் சிருஷ்டிக்கப்பட்டவராகுന്നു, நாம் செய்து போரேண்டதன தெய்வம் அவ முன்னொருக்கி இருக்கணும் என்று நம்ம வாசிக்கணும். நற்கிரிகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம், அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார் என்று நாம் வாசிக்கின்றோம். நான் சல்பிரவர்த்திகளால் அல்ல ரட்சிக்கப்பட்டது, நாம் நற்கிரியைகளாலே ரட்சிக்கப்படவில்லை. என்னால் சல்பிரவர்த்திகளுக்காயிட்டான நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் நாம் நற்கிரியை செய்யும்படியாக நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ சல்கிரியகள் அல்லது பலம் காய்க்குக என்னது தெய்வத்தோடு பிரசாதகரமான காரியமான. அப்படி என்றால் சகலவிதமான நற்கிரியாகிய கனிகளை கொடுத்தல் என்று சொல்லுகிறது, அது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியமாயிருக்கிறது. அப்போ தெய்வத்தின் பிரசாதகரமாய மூணாமத்த காரியம் என்று பரையின்றது சகல சல்பிரவர்த்திகளிலும் பலம் காய்க்குக என்னதான். அப்படி என்றால் தேவனை பிரியப்படுத்துகிற மூன்றாவது காரியம் என்று சொல்லுகிறது சகல நற்கிரியைகளிலும் கனி கொடுக்க வேண்டும் என்பதாகும். யோகனன் சுவிசேஷத்தில் பலம் காய்க்கிறதே குறிச்சும் பலம் காய்க்கவானாய் முந்திர வள்ளி செத்தி வெடிப்பாக்குனே குறிச்சொக்க நம்ம ஒட்டனவதி கேட்டுள்ளதான். யோவான் சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கும் பொழுது கனி கொடுத்தலை குறித்தும் கனி கொடுக்கும்படியாக சுத்தப்படுத்துகிறதை குறித்தும் நாம் ஏற்கனவே பல நிலைகளிலே நாம் கேட்டிருக்கின்றோம். அதிகம் பலம் காய்க்கேண்டது தெய்வம் என்று நம்ம வாய்க்கணும். அதிக கனி கொடுக்கும்படியாக அவர் என்ன செய்கின்றார், அவர் நம்மை சுத்தப்படுத்துகிறார் என்று நாம் வாசிக்கின்றோம். சாந்தமாய அந்தரீஷம் ஒக்கே தெய்வம் நல்கியிருக்கிறது, பிரதிகூல சாஹரியங்கள் ஒக்க நல்கியிருக்கிறது நம்ம கூடுதல் பலம் காய்க்கிறவராய் தீருவான் வேண்டியதான். ஒருவேளை இப்படிப்பட்டதான ஒரு அமைதலான சூழ்நிலையை அல்லது நாம் வீட்டிற்குள்ளா இருக்கக்கூடிய சூழ்நிலையை தேவன் நமக்கு கொடுத்தது நாம் அதிக கனிகளை கொடுக்கும்படியாக. நம்ம தெய்வத்தின் பிரசாதகரமானவரோ என்று சிந்திக்குவானிடையாகட்டும். அருமையானவர்களே, நாம் தேவனுக்கு பிரியமான கனி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக.
നമ്മൾ സൽപ്രവൃത്തികളിൽ ഫലം കായ്ക്കുന്നില്ലെങ്കിൽ അത് ദൈവത്തിന് പ്രസാദകരമായ ഒരു ജീവിതമല്ല എന്നാണ് അതിന്റെ അർത്ഥം. நாம் நற்கிரியைகளிலே கனி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நாம் வாழவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். நம்ம நாலக்காரியத்திலே கடந்து வருகிறோம், தேவத்தின் பிரசாதகரமாய நாலாவது காரியம். நாம் தேவனை பிரியப்படுத்துகிறதான நான்காவது விஷயத்துக்கு நேராக கடந்து வருகின்றோம். கொலோசிலேகனம் തന്നെ ஒன்றாம் அத்தியாயம் பத்தாம் வாக்கியத்தின் அவசான பாகத்தை நம்மளாம் வாசிக்கிறது. நாம் கொலோசிற்கு நிறுவம் முதலாம் அதிகாரத்தினுடைய பத்தாவது வசனத்தினுடைய இறுதி பகுதியிலே நாம் இவ்விதமாக வாசிக்கின்றோம். தெய்வத்தை குறிச்சுள்ள பரிஞ்ஞானத்தில் வளரணும் என்று வாசிக்கணும். தேவனை அறிகிற அறிவிலே விருத்தி அடைய வேண்டும், பெருக வேண்டும் என்று நாம் இங்கே வாசிக்கின்றோம். அப்போ நாலாவதாய் தெய்வத்தின் பிரசாதகரமாய ஆத்மீக ஞானத்தில் வளருக என்னதான். அப்படி என்றால் நான்காவதாக தேவனை பிரியப்படுத்தி வாழுதல் என்று சொல்லுகிறது ஆவிக்குரிய ஞானத்திலே வளருதல் என்பதாகும். ஆன்மீக ஞானத்தில் வளருக, ஆவிக்குரிய ஞானத்திலே வளர்ந்து வருதல். எந்தான ஆன்மீக ஞானம் என்று பரையினது? ஆவிக்குரிய ஞானம் என்றால் என்ன? ഈ നമ്മൾ വായിക്കും ദൈവത്തെ കുറിച്ചുള്ള പരിജ്ഞാനത്തിൽ വളരണമെന്നാണ്. അങ്ങനെ നാം വാസിക്കുമ്പോഴത് ദേവനെ അറിയുന്ന അറിവിലേ വൃത്തി അടയതൽ എന്ന് നാം വാസിക്കുന്നോ. അപ്പോൾ ദൈവത്തെ നമ്മൾ കൂടുതൽ അടുത്തറിയുക, അവനുമായിട്ട് കൂടുതൽ അടുത്ത് പരിചയിക്കുക, പരിചയപ്പെടുക എന്നുള്ളതാണ്. അതായത് ദേവനെ മിക നെരുങ്ങി അറിയതൽ എന്നതാണ് അതിനുടേ അർത്ഥം. ദൈവത്തെ നമുക്ക് ഒത്തിരി ദൈവം ത്തെ കുറിച്ചുള്ള സ്വഭാവ സവിശേഷതകളൊക്കെ നമുക്ക് ബുദ്ധിപരമായി അറിയാം. ദേവനെ കുറിച്ചതാണ് അവരുടെ ഗുണാതിശയങ്ങളെ കുറിച്ചതാണ് കാര്യങ്ങളെ നാം നമ്മുടെ തലയറിവിലെ നന്നായി അറിഞ്ഞിരിക്കുന്നു. ദൈവം സർവശക്തനാണ്, ദേവൻ സർവ വല്ലമയുള്ളവർ, സർവജ്ഞാനിയാണ് അവർ, എല്ലാം അറിയുന്നവർ, സകലത്തെ നിയന്ത്രിക്കുന്നവനാണ്, അവർ എല്ലാവറ്റെയും ആളുകൾ ചെയ്യക്കൂടിയവർ, ദൈവം വിശുദ്ധനാണ്, ദേവൻ പരിശുദ്ധമുള്ളവർ. ഇതെല്ലാം ദൈവത്തെ കുറിച്ച് നമുക്ക് അറിയാവുന്ന കാര്യങ്ങളാണ്. ഇവകളെല്ലാം ദേവനെ കുറിച്ച് നമുക്ക് തെരിഞ്ഞിരിക്കൂടിയതാണ് വിഷയങ്ങൾ താണ്. എന്നാൽ നമ്മൾ ദൈവത്തെ കുറിച്ചുള്ള പരിജ്ഞാനത്തിൽ നമ്മൾ വളരണം. ஆனால் நாம் தேவனை அறிகிற அறிவிலே நாம் விருத்தி அடைய வேண்டும், வளர வேண்டும். ஆ அறிவு என்று பரையின்றது ஒரு வக்தியோடு கூட நம்ம வசிச்சு கழியும்போ நம்ம மனசிலக்கிற அறிவான அதேகத்தின் இஷ்டங்களும் அனுஷ்டானங்களும் எல்லாம் நம்ம மனசிலக்கிற அனுபவம். அந்த அறிவு என்று சொல்லுகிறது ஒரு நபரோடு கூட தங்கி இருந்து அவருடைய விருப்பு வெறுப்புகளை அவருடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்ளுதல் என்பதாகும். சாதாரண இங்கே உதாரணம் நான் சாதாரணமாக ஒரு உதாரணத்தை இப்படி சொல்லுகிறது உண்டு. ஒரு விவாக பந்தத்திலே ஏற்படுறப்போ ஆ பெண்குட்டியை குறிச்சோ இல்லை ஆ புருஷனை குறிச்சோ அறியாருண்டு. ஒரு திருமண உறவு உண்டாகிற சந்தர்ப்பத்திலே அந்த கணவனை குறித்தோ மனைவியை குறித்தோ அதிகமான காரியங்கள் தெரியாது. ஒருபட்சி விவாகத்தின் முன்பும் அவருடைய இஷ்டங்களொக்கே அவர் கேட்டு மனசிலாக்கிட்டுண்டாகும், சோதிச்சறிஞ்சிட்டுண்டாகும். ஒருவேளை திருமணத்திற்கு முன்பதாக அவருடைய விருப்பு வெறுப்புகளை ஒருவரோடொருவர் அவர்கள் கேட்டு அதை தெரிந்து வைத்திருக்கலாம். എന്നാൽ അവർ ഒന്നിച്ച് ജീവിക്കുവാൻ തുടങ്ങി കഴിയുമ്പോഴാണ് ശരിക്കും അവരുടെ ഇഷ്ടാനിഷ്ടങ്ങളൊക്കെ ശരിക്കും മനസ്സിലാക്കുന്നത്. ആനാൽ അവർ ഒന്നാക വാഴുമ്പോഴുതാൻ ശരിയാന വിധത്തിലെ അവരുടെ വിരുപ്പ് വെറുപ്പുകളെ അവർ ശരിയായി പുരിന്തുകൊള്ള മുടിയും. ഭർത്താവിന്റെ ഒരു നോട്ടത്തെ അർത്ഥം വരെ ഭാര്യയ്ക്ക് ജീവിതാനുഭവത്തിൽ മനസ്സിലാക്കുവാൻ സാധിക്കും. கணவனுடைய பார்வையின் நோக்கத்தை கூட வாழ்க்கையின் அனுபவத்தின் மூலமாக மனைவியானவள் புரிந்து கொள்ள முடியும். ஆரியோட முகத்து நோக்கியால் அவருடைய இஷ்டவும் அனிஷ்டவும் பர்த்தாவின் மனசிலாக்குவான் சாதிக்கும்.
மனைவியினுடைய முகத்தை பார்த்து அவளுடைய விருப்பு என்ன வெறுப்பு என்ன என்பதை கணவனாலே புரிந்து கொள்ள முடியும். அது புத்திபரமாய ஒரு அறிவல்ல, அது ஏதோ தலையறிவினாலே அறிந்து கொள்ளுகிறதான ஒரு அறிவல்ல. அந்த ஒன்னிச்சு வசிச்சிட்டுள்ள அனுபவ பரிச்சயம் கொண்டுள்ள ஒரு திருச்சறிவான், அது ஒன்றாக வாழ்ந்ததின் நிமித்தமாய் உண்டாயிருக்கக்கூடியதான அறிதல் அல்லது அனுபவ அறிவு என்பதாகும். அப்போ நம்ம தெய்வத்தோடு கூட வசிக்கும்போதான தெய்வத்தை குறிச்சுள்ள பரிஞ்ஞானத்தில் வளருவான் சாதிக்கின்றது. அப்படி என்றால் நாம் தேவனோடு கூட வாழும் பொழுது மட்டுமே தேவனை குறித்ததான அறிவிலே நாம் விருத்தி அடைகிறவர்களாக வளருகிறவர்களாக இருக்கின்றோம். சிஷ்யன்மாரே தெரிஞ்செடுத்தது தான் அவனோடு கூட வசிக்குவான் வேண்டியா. சீஷர்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டது தம்மோடு கூட இருக்கும்படியாக. நம்ம இதுவசங்களில் ஏகாந்தமாய் இருக்கும்போதான நம்ம தெய்வத்தை கூடுதல் அடுத்தறிவன் நமக்கு சாதிக்கின்றது. நாம் இந்த நாட்களிலே தனிமையாய் இருக்கக்கூடியதான இந்த சந்தர்ப்பங்கள் தானே தேவனை அதிகமாக அறிகின்றதான தருணங்களாக இருக்கின்றது. ஒருபட்சங்கில் நம்ம ஜோலியும் திறக்குமொக்கையாய் தெய்வத்தை குறித்து சிந்திக்குவான் படிக்குவான் தியானிக்குவான் சமயம் இல்லாத வந்துட்டுண்டாகா. ஒருவேளை நாம் வேலையிலே நாம் அதிகமான ஆர்வம் காட்டி போய்கொண்டிருந்ததான காலகட்டத்திலே தேவனை குறித்து சிந்திக்கவோ படிக்கவோ கற்றுக்கொள்ளவோ நமக்கு நேரம் இல்லாமல் இருந்திருக்கலாம். എന്നാൽ ഈ ദിവസങ്ങൾ നമ്മൾ ഏഹരായി ഇല്ലെങ്കിൽ കുടുംബവുമായി ഒന്നിച്ചിരിക്കുമ്പോൾ യഹോവ നല്ലവനെന്ന് രുചിച്ചറിവിനെ തിരുവെഴുത്തിൽ വായിക്കുന്നത് പോലെ അവനെ നല്ലവനായി നമുക്ക് മനസ്സിലാക്കുവാൻ സാധിക്കും. இந்த நாட்களிலே நாம் தனிமையாக அல்லது குடும்பமாக இருக்கக்கூடியதான இந்த சந்தர்ப்பத்திலே கர்த்தர் நல்லவர் என்கிறதை ருசி தருகிறதற்கு தேவன் நமக்கு உதவி செய்கின்றார். அப்போ தெய்வத்தை குறிச்சுள்ள பரிஞ்ஞானத்தில் நம்ம வளருக என்னது தெய்வகிதத்தில் பட்ட ஒரு காரியமான. ஆகவே தேவனை குறித்து அறிகிற அறிவிலே வளருதல் என்று சொல்லுகிறது, அது தேவனை பிரியப்படுத்தி வாழுகின்றதான ஒன்று. நல்லவன் ருச்சறியவனே நாள்களே, இந்த நாட்களிலே கர்த்தர் நல்லவர் என்கிறதை ருசித்து பார்க்கிறதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தேவன் சர்வஜானியான என்று நம்ம வசனத்திலூட படிச்சிட்டுண்டு. தேவன் சகலவற்றையும் அறிந்திருக்கிறவர் என்கிறதை வேத வாக்கியங்களின் மூலமாக நாம் கற்றிருக்கின்றோம். எல்ல நாடுகளின்ட கஷ்டங்கள் அறியுன என்ன நல்லவண்ணம் அறிந்து கர்த்தாவ ஆளையினவனை அனுபவிச்சறிவன் தேவன் நம்மளை சகாயிக்கட்டே. ஆனால் இந்த நாட்களிலே என்னுடைய பாடுகளையும் என்னுடைய கஷ்டங்களையும் நன்றாய் அறிந்தவர் என்கிறதை நம்முடைய அனுபவத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. சர்வசக்தன் என்று நமக்கு அறியாம், தேவன் சர்வ வல்லமையுள்ளவர் என்பது நமக்கு தெரியும். சர்வசக்தனாய் தெய்வம் எந்த பிரதிகூல சாஹரியங்களை சகாய்க்குவான் கழிவுள்ள சக்தனாணு மனசிலக்குவான் தெய்வம் நம்மளை சகாய்க்கட்டே. ஆனால் இந்த சர்வ வல்லமையுள்ளதான தேவன் என்னுடைய எதிரான சூழ்நிலையின் நடுவிலும் எனக்கு உதவி செய்ய வல்லவர் என்கிறதை நாம் அறிந்து கொள்ளுகிறதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அதுகொண்டு சுற்றுபாடுமுள்ள பிரச்சனங்களும் நம்ம குடும்பத்திலும் வக்தி ஜீவிதத்திலும் ஒக்கே நம்ம ஈ திவசம் அனுபவிக்கிற பிரச்சனங்களோட மத்தியே சகாய்க்குவான் சாதிக்கிற சர்வசக்தனான என்ன பரிஞ்ஞானத்திலேக்கு வளருவான் தேவன் நமக்கு கிருப நல்கட்டே. ஆகவே சுற்றி இருக்கக்கூடியதான சூழ்நிலை நடுவிலும் நம்முடைய குடும்பத்தின் நடுவிலும் நம்முடைய தேவைகளிலும் அவர் நமக்கு உதவி செய்யக்கூடியதான வல்லமையுள்ளவர் என்கிறதை அறிந்து கொள்ளுகிறதற்கு ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு உதவி செய்வாராக. தேவன் பரமாதிகாரி என்று நம்ம திருவெழுத்திலூட படிச்சிட்டுண்டு. தேவன் சகலவற்றையும் ஆளுகை செய்கிறவர் என்கிறதை நாம் வேத வாக்கியங்களின் மூலமாக அறிந்திருக்கின்றோம். லோக வியாபகமாய் பாதிச்சிருக்கிற மகாவியாதியையும் நியந்திரிக்கிறவனாய் தெய்வமான என்று திருச்சறியுவான் தேவன் நமக்கு கிருப நல்கட்டே. உலகம் முழுவதுமாக பாதித்திருக்கக்கூடியதான இந்த கொடிய வியாதியையும் தேவன் ஆளுகை செய்கிறவர் என்கிறதை அறிந்து கொள்கிறதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அங்கே தெய்வத்தை குறிச்சுள்ள பரிஞ்ஞானத்தில் வளர்ந்த ஒரு பிராயோகிக கிறிஸ்திய ஜீவிதம் நயிப்பான் என்னையும் நீங்களே தெய்வம் சகாயிக்கட்டே.
அவிதமாக தேவனை குறித்ததான அறிவிலே வளர்கிறதான ஒரு நடைமுறை கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறதற்கு தேவன் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வாராக. நம்ம சிந்திச்சுக்கொண்ட சமயம் ஏதாண்டு அவசானிச்சிருக்கணும். நாம் இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கிறதான இந்த நேரம் இறுதிக்குள்ளாக வந்திருக்கிறது. അതുകൊണ്ട് ഇതിന്റെ തുടർമാനമായ കാര്യങ്ങൾ ദൈവം അനുവദിച്ച നാളെ നമുക്ക് ചിന്തിക്കാം. ആകവേ ഇതിനുടേ തുടർച്ചയായ കാര്യങ്ങളെ ദൈവം നമുക്ക് അനുവദിപ്പാറെന്നാൽ നാളേക്ക് നാം ചിന്തിക്കലാം. ഇന്ന് ചിന്തിച്ച കാര്യങ്ങൾ നിങ്ങളുടെ ശ്രദ്ധയിൽ വളരെ പെട്ടെന്ന് ഒന്ന് കൊണ്ടുവന്ന് അവസാനിപ്പിക്കട്ടെ. ഇന്നേക്ക് നാം ചിന്തിച്ച കാര്യങ്ങളെ വെറു സീക്രമായ ഉങ്ങളുടെ ഞാപകത്തിൽ കൊണ്ടുവന്ന് നാ നിറവ് ചെയ്യ വിരുമ്പുകരേ. ദൈവത്തെ പ്രസാദിപ്പിച്ചുള്ള ഒരു പ്രായോഗിക ജീവിതം നയിക്കുക എന്നുള്ള വിഷയമാണ് നമ്മൾ ചിന്തിച്ചു തുടങ്ങിയത്. ദേവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴക്കൂടിയതാണ് നടൈമുറൈ വാഴ്ക്കൈ എന്നതൈത്താൻ നാം ഇപ്പോഴത് ചിന്തിക്ക ആരംഭിത്തോം. ദൈവത്തെ പ്രസാദിപ്പിക്കുക എന്ന് പറഞ്ഞാൽ എന്താണ് എന്ന് നമ്മൾ കണ്ടു. ദേവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴുതൽ എന്നാൽ എന്ന് എന്നതൈ നാം പാർത്തോം. ദൈവവചനത്തിൽ ജീവിക്കുന്നതിലൂടെ കർത്താവിനെ പ്രസാദിപ്പിക്കുന്ന കാര്യങ്ങൾ കണ്ടെത്തുകയും ചെയ്യുകയും ചെയ്യുന്നതാണ് ദൈവപ്രസാദകരമായ ജീവിതം. ദൈവനുടേ വസനത്തിലെ വാഴുവതിൻ മൂലമാക അല്ലെങ്കിൽ അതായി വാസിപ്പതിൻ മൂലമാക കർത്തർക്ക് പ്രിയമാണത് ഇന്നതെന്നതായി കണ്ടുപിടിച്ച് അതായി കൈക്കൊള്ളുന്നതാണ് ദൈവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴുതൽ എന്നതായി നാം പഠിത്തോം. രണ്ടാമത്തെ നമ്മൾ ചിന്തിച്ചുകൊണ്ടിരുന്ന വിഷയം ദൈവത്തിന് പ്രസാദകരമായ കാര്യങ്ങൾ എന്തൊക്കെയാണ് എന്ന് തിരുവെഴുത്തിൽ നമ്മൾ കണ്ടെത്തുവാൻ ശ്രമിക്കുകയായിരുന്നു. രണ്ടാമതാക ദേവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴുതൽ എന്നെ എന്നതായി ദേവനുക്ക് പ്രിയമാനവുകൾ എന്നെ എന്നതായി ദൈവമുടേ വസനത്തിലിരുന്ന് നാം കണ്ടറിഞ്ഞോ. അതിൽ അനേക കാര്യങ്ങളുണ്ട്. എന്നാൽ ഇന്ന് രാത്രി നമ്മൾ നാല് കാര്യങ്ങളാണ് കണ്ടത്. അതിലെ ഏരാളമാണ് കാര്യങ്ങളുണ്ട്. അതിലെ നാല് കാര്യങ്ങളെ ഇന്നേക്ക് ഇരവിലെ നാം ചിന്തിത്തോം. ഒന്ന്, ദൈവകൽപ്പന അനുസരിക്കുന്നത് ദൈവ പ്രസാദകരമായ കാര്യമാണ്. ഒന്ന്, ദേവനുടേ കൽപ്പനയെ കൈക്കൊള്ളുതൽ അല്ലെങ്കിൽ കടൈപിടിത്തൽ ദേവനെ പ്രിയപ്പെടുത്തുകാണ് ഒന്ന്. രണ്ട്, കർത്താവിന് യോഗ്യമാമണ്ണം നടക്കുന്നത് ദൈവപ്രസാദകരമായ കാര്യമാണ്. രണ്ടാമതാക കർത്തർക്ക് പാത്രമാക നടത്തൽ എന്നത് ദേവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴുകൊണ്ട ഒന്ന്. മൂന്ന്, സകല സൽപ്രവൃത്തികളിൽ ഫലം കായ്ക്കുന്നത് ദൈവപ്രസാദകരമായ കാര്യമാണ്. മൂന്നാമതാക സകല നർക്രിയകളാക കനികളെ കൊടുത്തൽ എന്നത് ദേവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴുകൊണ്ടതാണ് കാര്യം. നാല്, ദൈവത്തെ കുറിച്ചുള്ള പരിജ്ഞാനത്തിൽ വളരുന്നത് ദൈവപ്രസാദകരമായ കാര്യമാണ്. നാലാമത് ദേവനെ അറിയുന്ന അറിവിലെ വളരുതൽ വൃത്തി അടയൽ എന്നത് ദേവനെ പ്രിയപ്പെടുത്തി വാഴുതൽ എന്നതാകും. എന്നല്ലെങ്കിൽ പ്രായോഗികമായി ദൈവത്തിന് പ്രസാദകരമായ ഒരു ജീവിതം നയിക്കുവാൻ ഈ ആലോചന എനിക്ക് നിങ്ങൾക്കും ദൈവമിടയാക്കി തീർക്കട്ടെ. ഇന്നിലെ ദേവനെ പ്രിയപ്പെടുത്തി നടൈമുറൈ വാഴ്ക്കയിലെ വാഴുകൾക്ക് ഇന്ന് ചിന്തകൾ നമുക്ക് പയനുള്ളതാക എനക്കും ഉങ്ങൾക്കും മാറുവതാക. രാത്രിയിൽ ഞങ്ങൾ ശ്രദ്ധിച്ച എല്ലാ പ്രിയപ്പെട്ടവർക്കും കർത്താവ് യേശുക്രിസ്തുവിന്റെ നാമത്തിൽ നന്ദി അറിയിക്കുന്നു. ദൈവകൃപയോടുകൂടെ എങ്ങളെ ഗവനിച്ച എല്ലാ അരുമയാനവർക്കും കർത്തരുടെ നാമത്തിനാലേ എങ്ങളുടെ നന്ദിയെ നാങ്ങൾ തെളിയപ്പെടുത്തുകിറോം. എനിക്കും കർത്താവിന്റെ ദാസൻ വിവേകനെ ഒന്നിച്ച് നിങ്ങളെ ശുശ്രൂഷിക്കുവാൻ ദൈവം നൽകിയ അവസരത്തിനായി ദൈവത്തിന് മഹത്വം അർപ്പിക്കുന്നു. കർത്തരുടെ ഊഴിയർ വിവേക് അവരോടുകൂടെ ചേർന്ന് ഒന്നാക ഊഴിയത്തെ നിറവേറ്റ കർത്തർ കൊടുത്ത കൃപയ്ക്കാക ദൈവനെ മഹിമപ്പെടുത്തുകിറോം. അവിടെയുള്ള ദൈവസഭ വിശ്വാസികൾക്ക് ദൈവപ്രസാദകരമായ ജീവിതം നയിക്കത്തക്ക വണ്ണം അവരെ വചനത്തിൽ പഠിപ്പിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന ദൈവസഭയ്ക്കും ദൈവദാസനുമായിട്ട് സ്തോത്രം. അങ്ങേ ഉള്ളതാണ് ദൈവനുടേ സഭയ്ക്കും ദൈവനുടേ വസനത്തിലെ ദൈവനുക്ക് പ്രിയമാണ് ഒരു വാഴ്ക്കൈ വാഴുംപടിയാക ദൈവജനങ്ങൾക്ക് അതെ കറ്റു കൊടുക്കുന്നതാണ് കർത്തരുടെ ഊഴിയക്കാരുകൾക്കായി കർത്തരെ തുതിക്കുന്നേ. ദൈവം അനുവദിച്ചാൽ നാളെ ഇതിന്റെ തുടർമാനമായ പഠനം നമുക്ക് കാണാം. ദൈവം നമ്മളെ സഹായിക്കട്ടെ. தேவன் அனுமதிப்பார்ந்தால் நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியான காரியங்களை நாம் படிக்கலாம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நன்றி. Praise be to God. We thank you all once again for joining us and encouraging us and learning from the word of God, which is most important, so that as we have had the topic, the Christian living pleasing to God, that is what is most important. Just an ordinary Christian
is not enough, and we have to try to become extraordinary in our day-to-day life for the glory of God. And now today also, we are very thankful to God once again for this evening. Another dear brother, servant of God, Brother Biju K. Aladi from Idukki, for sharing the word of God. As we have seen, he has expounded from how to please God and the four points he had mentioned from the various scripture portions in Colossians and Ephesians and other parts of the word of God. We thank God for enabling him to open the word of God to us this evening time and enabling the Holy Spirit speak through him. We glorify God for him as he is being used across India in various ways. We thank and praise God for once again for Brother Biju K. Aladi. Also, we thank Brother Vivek for accepting our invitation to translate. He himself, I told you earlier that he is a preacher and he's a very good preacher. I would like to invite him also to the preaching in the evening one of these days. So I thank Brother Vivek also for having accepted and translated into Tamil the word of God, and we glorify God for Vivek from Madurai. Now, all of you, once again, may God bless you, and we thank you for having joined us. And every day evening, we are having like this a wonderful time with the word of God. Various speakers from various places, from different places, have joined us. Brother Joseph Rajan from Coimbatore, Matthew George Matthew from Mumbai, Vijay Roberts from Canada, and now we have Biju K. Aladi from Idukki, Kerala. And in days, coming days, we also have other dear ones speaking from various topics, different servants of God. We ask you all to sincerely pray for this ministry. As we are under lockdown, I have not gone out for past few months. So please remember this lockdown time, that we will meditate more, devote more time. And as it was reminded to us, that the Lord may enable us to come closer to him. That may be one of the reasons that this coronavirus has come, that we would come. We were so much included in this world that we have forgotten much about God himself in various ways. So this is a time for us to reflect, for us to introspect, and for us to change and give glory more to God in the days to come. Now for the closing of the prayer, I want one more thing. All these videos are uploaded in YouTube. And for those who have missed or who want to see, show to the, tell their friends, church friends, you can go to GLMK TV and see the that in YouTube, GLMK TV. So that is, GLM stands for Gospel Literature Ministries and K for Kodambakkam. So TV is, we know what it is. So GLMK TV is what I would like to remind you. Go into YouTube, and if you want to see other videos, other word of God shared from various topics, you can go there and learn from the word what God has taught every evening through in this ministry. Once again, I thank all of you from different quarters of this world. I cannot give opportunity for all of you to pray, lack of time. So I request for the closing prayer, Brother Kanakaraj, who is very much involved in the Kodambakkam ministry right from the beginning, in when it was YMEF came in 2019, right from the beginning, that family was there behind this ministry in a great way. And I thank God for Brother Kanakaraj and family. I request Brother Kanakaraj to close in with a word of prayer. Brother Kanakaraj, over to you. நான் ஜெபித்து இந்த கூட்டத்தை முடிக்கலாம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள பரலோகத்தின் பிதாவே, உம்மை துதித்து உம்மை ஸ்தோத்திரிக்கிற இந்த கப்பனே, இந்த மாலை நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம். இந்த லாக்டவுன் பீரியடில் இப்படியாக இந்த நேரத்தை வீணடிக்காதபடிக்கு
ஆண்டவரே இந்த ஜூம் ஆப் மூலமாக ஆண்டவரே அநேக ஊழியக்காரர்களை கொண்டு ஒவ்வொரு மாலை வேலையிலும் இப்படியாக நீர் எங்களோடு கூட பேசி வருகிற உமது ஜீவனுள்ள வசனத்துக்காக உமக்கு சோத்திரம் செலுத்தி துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே கிறிஸ்துவ ஜீவியத்தில் நடைமுறை வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய ஊழியக்காரர் மூலமாக திட்டமும் தெளிவுமாக எங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறேன். உமக்கு சோத்திரம் செலுத்தி துதிக்கிற அந்த கப்பனே ஆண்டவரே இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஆண்டவரே கர்த்தருக்கு பிரியமான ஜீவியம் என்ன என்பதை குறித்து ஆண்டவரே திட்டமும் தெளிவுமாக பரிசுத்த ஆவியான உதவியோடு கூட எங்களோடு கூட பேசினதற்காக நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதித்து உம்மை ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே ஆண்டவரே கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லி வாசிக்கிறமே. ஆண்டவர் கிருபையா எங்களை ரட்சித்து உன்னதமான தேவனுடைய பிள்ளையாக மாற்றிருக்கிறீர். ஆண்டவரே எங்களுடைய ஜீவியத்துல மிக பிரதானமான காரியம் ஆண்டவர் உமக்கு பிரியமானதை ஆண்டவரை செய்வது தான். ஆண்டவரே வேத வசனத்துக்கு கீழ்ப்பணிந்து நடப்பது ஆண்டவரே உமது கற்பனைகளை கை கொள்வது ஆண்டவரே இன்னுமாக ஆண்டவரை உண்மை அறிகிற அறிவில வளர்வது தான் ஆண்டவர் உமக்கு பிரியமான காரியம் தகப்பனே. ஆண்டவரே இந்த உலகத்தில் இருந்தபோது ஆண்டவரே பிதாவுக்கு பிரியமானதை செய்தீர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே கர்த்தாவே நாங்களும் கூட உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படியாக ஆண்டவர் உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு நீ கிருபையை தாங்க. சீசர்கள் ஆண்டவர் உம்மோடு கூட இருப்பதை நீ விரும்புகிறேன். அதே போல ஆண்டவரே நாங்களும் கூட கர்த்தாவே உமக்குள்ளாக ஆண்டவர் இன்னும் கர்த்தாவே மன தாழ்மையோடு பரிசுத்தத்தோடு ஆண்டவரே என்ன நோக்கத்துக்காக எங்களை தெரிந்து கொண்டிரோம். அந்த நோக்கம் நிறைவேறத்தக்கதாக ஆண்டவர் உமக்கு பிரியமுள்ள ஒரு ஜீவியை ஜீவித்து உமது நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்து வழிநடத்த வேண்டுமா உடத்தில் ஜபிக்கிறோம். கிரிகை இல்லாத விசுவாசத்தை செத்தது என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஆண்டவர் எங்களுடைய ஜீவியத்துல ஆண்டவர் உமை பிரியப்படுத்தி ஆண்டவர் உமை மகிமைப்படுத்தி ஜீவிக்க இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய ஊழியக்கார் மூலமாக உமது தாசன் மூலமாக எங்களோடு கூட பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே கேரளாவில ஆண்டவரே இந்த கரண்ட்டு சரியான விதத்துல இல்லை, நெட்ஒர்க் ப்ராப்ளம் இருந்தாலும் கூட ஆண்டவரே அந்த செல்போன் உதவியோடு கூட ஆண்டவரே நீர்தாமிய ஊழியக்காரை எடுத்து பிரயோஜனப்படுத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மொழி பெயர்த்த ஆண்டவரே சகோதரனுக்கு வேண்டிய விசேஷித்த கிருபை கொடுத்தே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மதுரையில ஊழியம் செய்து கொண்டிருக்கிற உம தாசனுக்கு வேண்டிய கிருபை தாங்க. இப்படியாக ஆண்டவரே இந்த மாலை வேலையில ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் மாலை வேலையில கோடம்பாக்கம் சபையார் மூலமாக விசேஷமாக சகோதரன் சந்தோஷம் மூலமாக இப்படியாக ஆண்டவரே இந்த கூட்டத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அநேக விசுவாசிகள் உலகத்தின் பல பகுதிகளில ஆண்டவரே வசனத்தை கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் எங்களுக்கு ஆத்மாவுக்கு அதிக பிரயோஜனம் உள்ளதாகவும் ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரக்கூடியதாகவும் இருக்கிறதற்காக நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதித்து உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர் இப்படியாக கர்த்தாவே நாங்கள் உமக்குள்ளாக ஒருபடி முன்னேறி ஆண்டவர் உமக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் உமக்கு ஏற்ற வளர்ச்சியில நாங்கள் வளர்ந்து கனி கொடுத்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவர் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்து வழிநடத்த வேண்டுமாய். எங்கள் ஆண்டவரும் அருமை ரட்சகரும் வல்லமையிலும் மீட்பருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். Once again, thank you each one of you from various quarters of this world, and also to Evangelist Biju K. Aladi for edifying us with the Word of God, and also Brother Vivek. God bless all of you. We sign off from here. Thank you, and God bless. God willing, we will see tomorrow evening.